ஹாய் கைஸ், வெல்கம் டு அவர் சேனல் சரண் பிரவீன். இந்த வீடியோவில் நீங்கள் ரொம்ப ஸ்பெஷலான ஈவெண்ட் தான் பார்க்க போகிறீங்க. அது என்னென்னா எங்கள் வீட்டோட கிரக பிரவேசம் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. யூடியூப்பில் எங்கள் லைஃப்பில் நடந்த எல்லா ஸ்பெஷல் மூமெண்ட்டையும் ஷேர் பண்ணியிருக்கோம். அண்ட் இதை ஷேர் பண்ணலன்னா எப்படிங்க? இது எங்கள் லைஃப்லேயே ரொம்ப ஸ்பெஷலான மூமெண்ட். ஸோ இது உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுல இன்னும் ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணுறேன். இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபேமிலியோட ரியாக்ஷன். எல்லாருக்குமே நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பூஜை நாளைக்கு முன்னாடி நாள் தான் நாங்கள் வீடியே காட்டினோம். ஃபுல் ஃபினிஷிங் பண்ணக்கப்புறம் தான் நாங்கள் எல்லாருக்கிட்டேயுமே காட்டினோம். ஸோ பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அவங்களோட பொண்ணு, அவங்களோட மாப்பிள்ளை இவ்வளோ பெரிய வீடு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதில் எல்லாமே பூஜை நாங்கள் எப்படி பண்ணோம் அப்படின்ற வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் வரும். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
பூஜை நல்லபடியாக முடிஞ்சு எல்லா பெரியவங்களும் சூப்பராக ஆசீர்வாதமும் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் புது வீட்டுக்கு ஷிஃப்டிங்கும் பண்ணிட்டோம். கூடிய சீக்கிரம் எங்கள் வீட்டோட ஹோம் டூர் வந்து வரும். கண்டிப்பாக வாட்ச் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். We'll see you guys in next video. Bye bye.